வெல்கம் டு எலை குக் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் மலபார் சிக்கன் ரோஸ்ட். சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜா இருக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு 5 லெக் பீஸை எடுத்து அதுல எல்லா சைட்லயும் இப்படி கட் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட மஞ்சள்தூள் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன், ரைஸ் ஃப்ளார் 2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, பெப்பர் பவுடர் 1 டீஸ்பூன். இது கூட 1/2 லெமனையும் பிழிஞ்சு விட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது 15 நிமிஷம் மேரினேட் ஆகட்டும். இப்போ ஒரு பேன் வச்சு தேவையான அளவு ஆயில் விட்டு மேரினேட் பண்ண லெக் பீஸை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேன் வச்சு 3 ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 3 லென்த்தாக கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட இஞ்சி நான் கட் பண்ண மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட 50 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரை பண்ணி வச்சிருக்க லெக் பீஸை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ நம்மளோட மலபார் சிக்கன் ரோஸ்ட் ரெடி. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.